ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 10th சோசியல் சயின்ஸ் புக்கில் உடைய எக்கனாமிக்கில் தமிழ்நாடு பொருளாதாரம் இருக்குல்ல, அதில் வந்து ஒரு வரைபடம் தமிழ்நாட்டினுடைய தொழில்துறைகள்லாம் எங்கெங்கே எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் நடக்குங்கிறது. இது ஒரு முக்கியமான ஒரு கீ பாயிண்ட் மாதிரி பார்ப்போம், டக்குன்னு பார்ப்போம். ஓகேங்களா? தானியங்கினா எங்கே இருக்கும்? மேலே ஹைட்டில் நம்ம தமிழ்நாடு மேப்பை வச்சுட்டு வந்து இமேஜின் பண்ணிக்கோங்க. அதில் தமிழ்நாடு இருக்கக்கூடிய மேலே இருக்கிறது என்ன ஊர்னா திருவள்ளூர் டிஸ்ட்ரிக் இருக்குது. மேலே போனோம்னா என்னது லிஃப்ட் வேணும், அதனால் தானியங்கி. ஓகேவா? அதே மாதிரி சென்னை, அது கீழே இருக்கிறது சென்னை. அங்கேயும் லிஃப்ட்டில் நிறையா வேலை பார்ப்பாங்க. மின்னணு தொழில்நுட்பம், ஐடி தொழில்நுட்பம் நிறையா இருக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து வெள்ளைத்தோல். ஓகேவா? தோலுக்கு வந்து 2 இது வச்சுக்கிறணும். மதுரைக்காரங்க தப்பு பண்ணால் தோலை உரிச்சு போடுவாங்க, வெள்ளைத்தோலாக இருந்தாலும் பார்க்க மாட்டாங்க. வேலூர். ஓகேவா? ரெண்டுமே முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் வந்து காஞ்சிபுரம் பட்டுன்னு நம்மளுக்கு எப்போவுமே தெரியும். நெக்ஸ்ட் வந்து தானியங்கி மற்றும் மின்னணு. இந்த பக்கத்தில் நம்மளுக்கு வந்து மேலே போகிறதுக்கு தானியங்கி லிஃப்ட் கேட்ட வச்சா சென்னைக்கும் நம்ம திருவள்ளூருக்கும். அதே மாதிரி அந்த பக்கம் ஓசூர். ஓகே, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஓசூர், அதுக்கு வந்து லிஃப்ட் வந்து தேவைப்படுது. நெக்ஸ்ட் வந்து இரும்போட விசைத்தறி சேர்த்துனா இரும்பு எங்கே இருக்குது? நம்மத்தில் வந்து சேலத்தில் தான் இருக்குது. சேலம். ஓகே, ஜெயில் இருக்குல்ல அது. நெக்ஸ்ட் வந்து விசைத்தறி மற்றும் மஞ்சள் எங்கே இருக்குன்னா ஈரோடு மஞ்சளுக்கு அங்கே சேர்த்துக்கிறோம். ரெண்டுலேயுமே விசைத்தறி சேர்த்துக்கிறோம். நெக்ஸ்ட் வந்து போக்குவரத்து கோழிப்பண்ணை ரெண்டுமே வந்து நாகப்பட்டினம். சிமெண்ட் போட்டால் மேலே வந்து என்ன பண்ணுவோம்? அரிக்கை, அதனால் அரியலூர். நெக்ஸ்ட் வந்து பின்னலாடை மற்றும் அந்த ஆயத்தாடைகள் நம்மளுக்கு எப்போவுமே தெரியும். பின்னலாடைகள் வந்து எப்போவுமே திருப்பூர் தான் நம்மளுக்கு வந்து தெரியும். நெக்ஸ்ட் வந்து கொதிகலன்கள் மற்றும் நம்ம திருச்சி வந்து அந்த பெல்லோட கொதிகலன் வந்து அமைச்சிருக்காங்க, அதை திருச்சி நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சோம். வாகன கட்டுமானம் விசைத்தறி வந்து கரூர். ஓகேவா? 80% வாகன கட்டுமானங்கள் வந்து நம்ம இதில் தான் கரூர் தான் நடைபெறுது. நெக்ஸ்ட் வந்து ஆயத்தடை மற்றும் தகவல் தொழில்நுட்பம் வந்து எங்கே நடக்குதுன்னா கோயம்புத்தூர். இப்போ வந்து தகவல் தொழில்நுட்பம் பூரா எங்கே வந்துருச்சு? கோயம்புத்தூர் வந்துட்டு இருக்காங்க, சென்னையில் இருந்ததுனால வந்துட்டு. ஆல்ரெடி பார்த்துட்டோம். மதுரைக்காரங்க தப்பு பண்ண தோலை வச்சுப்பாங்க, வெள்ளை தோலை தான் பார்க்க மாட்டாங்க. அப்படி பார்த்தாச்சு. பட்டாசு தொழிற்சாலை, தீப்பெட்டி தொழிற்சாலை வச்சுட்டு வந்து சிவகாசி தெரியும் நம்மளுக்கு. ஓகேங்களா? அவ்வளோதான் இதோட ஷார்ட்கட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ. நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.